வணக்கம். வெல்கம் டு வெளிச்சம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடிக்கடி போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். மோஸ்ட்லி சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரெகுலராக இருக்கிற பிரச்சனை வீசிங் ட்ரபிள், மூச்சு திணறல். இதற்கான ஒரு எளிய மருந்து நான் சாப்பிட்டு எனக்கு சரியாக இருக்குது. அதனால தான் இதை பதிவிடுறேன். காலையில் டெய்லியும் எழுந்திரிச்சு 2 சின்ன வெங்காயம் 9 நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வீசிங் ட்ரபிள் குறையுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.